வணக்கம். கிட்டத்தட்ட நம்ம 2025 இறுதிக்கு வந்துட்டோம். சரி, ஓகே, நம்ம பீச் சைடு வரலாம்னு சொல்லிட்டு வந்தேன். அதை நான் அட்வைஸ்ன்னு சொல்லலை, பொதுவாக நான் என் லைஃப்பில் நடந்ததை சொல்கிறேன். 2025ல் நம்ம நிறையா அசிங்கங்களை ஃபேஸ் பண்ணியிருப்போம். நிறையா பேர் நம்மளை விட்டு போயிருப்பாங்க. நிறைய கஷ்டங்கள் இருக்கும். நிறைய பேர் நமக்கு நல்லது சொன்னாலும் அதையும் நிறைய பேர் தப்பாக எடுத்துக்குவாங்க. ஸோ இது மாதிரி வாழ்க்கையில் நிறையா நடந்திருக்கும். சில ஆக்சிடெண்ட்லேருந்து நம்ம தப்பியிருப்போம். நமக்கு கஷ்டம் மேலே கஷ்டம் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அதை தாண்டி நம்ம 2025 கிட்டத்தட்ட நம்ம தாண்டிட்டோம். இதுவே பெரிய விஷயந்தான். அதனால் 2026 வரப்போகுது. அடுத்து நம்ம வாழ்க்கையில் என்ன எய்ம் பண்ண போகிறோம், 2026லேயும் நம்மளோட எய்ம் அச்சீவ் பண்ண போகிறோமா? ஓகே, வாழ்க்கையில் நம்மளை யார் என்ன பேசினாலும் நம்ம தொடர்ந்து நம்மளோட எய்மை பண்ணிவிட்டு நம்ம நல்லது பண்ணிவிட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இதுதான் லைஃபு. நமக்கு மோட்டிவேஷன்ன்றது ஒன்றும் இல்லை. நம்மளை சுற்றியே பாருங்கள், எவ்வளோ பேர் அவங்கள பார்த்தாலே நம்ம மோட்டிவேஷனாக இருக்கும். எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டங்கள்லேருந்தும் அவங்க வெளியே வராங்க அப்படின்றது. ஸோ அதுதான் மோட்டிவேஷனு. ஸோ 2025ல் நம்ம பல அசிங்கங்கள் பேச்சுக்கள் வாங்கியிருப்போம். அதெல்லாம் மறந்துட்டு நம்ம எவ்வளோ பண்ணாலும் நம்ம எல்லோரும் நம்மளை நல்லவங்க சொல்ல போகிறது கிடையாது. ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நம்மளை போட்டு அவ்வளோதான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கண்டுக்காமல் நம்ம லைஃப்பை பார்த்துட்டு யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம பெற்ற விஷயம் யாருக்கும் பாதிக்கக்கூடாது. நம்ம நல்லா நினச்சிட்டு நம்மளை ஏமாத்துறவனும் ஓகே, அவன் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவனையும் கண்டுக்காமல் நம்ம யாரையும் ஏமாற்றாமல் நல்லது சொல்லிவிட்டு இது பண்ணிட்டு போகணும். ஆனால் 2026ல் நான் முடிவு பண்ணதுன்னா யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன். அட்வைஸ் பண்ணாலே இப்போலாம் அப்படி தான் இருக்குது. நம்ம அட்வைஸ் பண்ணாலே சில பேர்லாம் இதாக நினைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் காலம் இருக்குது. சரி, ஓகே கேஸ், வாழ்த்துக்கள். 2026 எல்லாத்துக்கும் சந்தோஷமாக அமையணுன்ற வாழ்த்துக்கிறேன். நன்றி. தேங்க்யூ.